வாங்க இன்னைக்கு கௌரி சமையலறையில காலிஃப்ளவர் கொடமிளகா ஆனியன் ஃப்ரை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது கம்மியான ஆயில்ல ஒரு நல்ல சைட் டிஷ். இது ஃப்ரைட் ரைஸ், புலாவ், நூடுல்ஸ்க்குலாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நம்ம சவுத் இந்தியன் மீல்ஸ்க்கும் பருப்பு சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் ரோல் பண்ணி வச்சு கொடுக்கலாம். இதை வச்சு ப்ரெட்டுக்கும் இது நல்லாயிருக்கும். ப்ரெட்டில் நடுவில் வச்சு சாண்ட்விச் மாதிரியும் பண்ணலாம். நீங்கள் இது எல்லாத்துக்கும் மல்டி இதாக யூஸ் ஆகும். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். காலிஃப்ளவர் எடுத்து இப்படி பூவாக இதெல்லாம் எடுத்து சாதாரண பச்சை தண்ணியில் கல்லுப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் பூச்சியில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு 10 பீஸு, அந்த சைஸ்க்கு 8லேருந்து 10 பீஸ் அளவுக்கு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இதை நல்லா 2 தடவை மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வச்சிடலாம். காலிஃப்ளவர் எடுத்து வச்சதெல்லாம் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். தேவையான பொருட்கள் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்த காலிஃப்ளவரு இது ஒரு 2 கப் அளவு இருக்கும். ஒரு குடமிளகாய் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1 வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, வரமிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சோண்டு பெப்பர் லாஸ்ட்டாக போடுறதுக்கு, அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். ஸ்பூன் எண்ணெயில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நிமிஷம் வெங்காயம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் இந்த குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குடமிளகா வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு ஒரு 2-3 பிஞ்ச் சால்ட்டு போட்டுட்டு ஒரு 1 நிமிஷம் 1.5 நிமிஷம் வதக்கிட்டுருவோம். 2 நிமிஷம் வதங்கினா போதும் குடமிளகா. 1.5 நிமிஷம் 2 நிமிஷம். அப்போ இதை ஹை ஃப்ளேம்லேயே தான் பண்ணேன். இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஒரு பாத்திரத்துக்கு. ஏன்னா இது காலிஃப்ளவரோடு சேர்த்து வெந்துச்சுன்னா ரொம்ப வெந்து போயிடும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் 3/4 பாகம் வெந்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்தையும் குடமிளகாயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே இதில் 1 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். இன்க்ரீடியன்ஸில் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூனு, 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் சின்ன ஸ்பூனாக, 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதெல்லாம் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பேஸ்ட்டை போட்டுட்டு இந்த பொடியெல்லாம் போட்டுடலாம். கரம் மசாலாவும் பெப்பரும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நம்ம ஸ்லோ பண்ணிடுங்க. பொடியை போட்டோன்னே தீஞ்சு போயிடும். 1 செகண்ட் வதக்குனிங்கன்னா போதும். இந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் ஏற்கனவே வெங்காயம் குடமிளகாய் போட்டிருக்கோம். இது கம்மியாக தான் ஆகும், சுருங்கி போயிடும். சும்மா 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பார்த்துட்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக 1/4 டம்ளர் ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு இந்த காலிஃப்ளவர் 3-4 நிமிஷத்தில் வெந்து போயிடும். 3/4 பதம் வேகிற வரைக்கும் நம்ம இதை வச்சுருக்கலாம். 3-4 நிமிஷம் மூடி வச்சதில் 3/4 பதம் வெந்திருக்கு. இந்த தண்டு பகுதி கட் ஆகுது. தண்டு பகுதியை தான் செக் பண்ணணும். பூ உடனே வெந்து போயிடும் காலிஃப்ளவரு. தண்டு பகுதி கட் ஆகுது. இந்த டைமுக்கு நம்ம இந்த வெங்காயமும் குடமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சோம்ல உப்பு போட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரம் மசாலா 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக, பெப்பரை அதுவும் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் விட்டால் இந்த கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, அது ட்ரெயின் ஆகிறதுக்கு ஒரு 1 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே இந்த குடமிளகாயில் அந்த உப்பு காரம்லாம் ஏறிடும். செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள் இந்த டைம் சால்ட்டு. காரம் பத்தலைன்னா இப்போ பெப்பர் போட்டோம்ல, அதுவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இது 1 நிமிஷம் ஓப்பன் பண்ணிவிட்டால் அந்த தண்ணியெலாம் சுண்டி ட்ரை ஆகிற வரைக்கும். குடமிளகா போட்டு 1 நிமிஷத்துலேயே நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இப்படி செஞ்சால் தான் அந்த குடமிளகாவோட கிறிஸ்பினஸ் போகாமல் இருக்கும். கொஞ்சம் வெந்தும் இருக்குது குடமிளகா, ஆனால் கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு ரோல் பண்ணி வச்சுக்கலாம், சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ப்ரெட் சாண்ட்விச் நடுவில் வச்சுக்கலாம். நீங்கள் ரசம் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம், கீரை சாதம், இது எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.